குரட்டையை கம்மி பண்ணுறதுக்கான சில வழிமுறைகள் பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் குரட்டை அதிகமாக இருந்தாலே இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு பயமுறுத்துவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பே இல்லாமல் இப்போல்லாம் 25 வயசுலேயே இந்த குரட்டை பிரச்சனை ஆரம்பிச்சிருது. ஸோ அது எவ்வளோ வருஷமானாலும் அது கம்மியாகிற ஒரு பாடே இருக்காது. அதற்கெல்லாத்துக்குமான முற்றிலுமான தீர்வு பற்றி தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நம்ம வாயிலிருந்து நம்மளுடைய இன்சைட் பாடிக்கு 2 பைப்ஸ் போகும். ஒன்று ஃபுட் பைப், இன்னொன்று ஏர் பைப். அப்போ இந்த 2 பைப்ஸ்லேயும் உள்ள டிஷ்யூஸ்குள்ளே ஏர் அக்யூமுலேட் ஆகும்போது தான் நமக்கு இந்த குரட்டை சத்தம் ஏற்படும். இதில் எப்படி ஏர் அக்யூமுலேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லங்ஸில் சளி அதிகமாக இறுகி காஞ்சி போகும் பொழுது அதிலிருந்து சில கேஸஸ் ஃபார்ம் ஆகிட்டு அந்த ஏர் பைப்புக்குள்ளே அக்யூமுலேட் ஆகும். அதே போல் இந்த ஸ்டொமக்கில் ஆல்கலைன் பேஜ்லேருந்து அசிடிக் பேஜ்க்கு மாறும் பொழுது நம்ம தப்பான உணவு பழக்கம் காரணமாக அது மூலமாக சில ஆசிட்ஸ் என்னாகும்,